இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பிகைண்ட் வுட்ஸ் ஓ2 அப்படிங்கிற ஒரு சேனலில் நம்ம அக்கா வந்துட்டு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இன்டர்வியூ 2 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனது ரொம்ப வைரலாக எல்லார்ட்டையுமே இப்போ ஷேர் பண்ணப்பட்டுருக்கு சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே. இந்த இன்டர்வியூ பார்த்தேன், இப்போ தான் ரீசெண்டாக பார்த்ததுக்கப்புறம் உலுக்கி எடுத்துருச்சு. ஸோ என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியல. இன்னமும் ஒடுக்குமுறை இருக்குதா அப்படிங்கிறத நிறையா பேர் கேட்குறாங்க. எப்படி சொல்கிறதுனா, அப்போலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போலாம் யார் சாதி கேட்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ஸ்கூல் படிக்கிற ஒரு பையன் 90ஸ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் படிக்கிற ஒரு பையன் வந்துட்டு கூட படிக்கிற ஒரு பையனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு போயிட்டா வீட்டில் இருக்கக்கூடிய கிழவிகள் வந்துட்டு கேட்பாங்க, எந்த ஒரு பையன் அவன், என்ன ஆளுக, இந்த மாதிரி கேட்குற பழக்கம்லாம் இருந்துச்சு. ஸோ அப்போ சாதி யார் சார் கேட்குறா அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி மருவி அப்படியே மாறி மாறி இப்போலாம் யார் சார் சாதி பார்க்குறா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் அதிகமாகவே கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ சாதிகள் பார்க்காம யாருமே இல்லை சார், நிறைய இடத்துல சாதி பார்க்குறாங்க சார் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. யார் வந்து முதல் பந்தியில் உட்காரவங்களோ அவங்களுக்கு போட்டு தான் ஆகணும், இதுவும் அப்போ விட்டு சொத்து இல்லை அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆள் அடிக்க வர்றாரு. இந்த கோவிலில் வந்துட்டு அவங்களுக்கு உணவு அளிக்காமல் அவங்கள வந்துட்டு ஒரு சாதியை தீண்டாமையை காரணம் காட்டி அவங்கள அனுப்பியிருக்கிறது, அவங்க பேசின இன்டர்வியூவை கேட்கும் போதே நமக்கு மனசு வேதனையாக தான் இருக்குது. என்னடா இவ்வளோ கேவலமாக நடக்கிறாங்க. ஒரு பொதுவான இடம், அது பொதுவான ஒரு தளம், அந்த தளத்தில் சாப்பாட்டுக்காக போயிருக்காங்க, சாப்பிட வச்சு அனுப்பணும். ஏன்னா அவங்க அந்த வீடியோவிலே எல்லாத்தையுமே தெளிவாக போட்டு உடச்சி சொல்கிறாங்க, உன்னோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் சாப்பிட வந்துட்டு என்னை சாப்பிட விடாமல் நீ அனுப்பியிருந்தேன்னா அதில் வந்துட்டு ஒரு நியாயம் இருக்குது. இது பொதுவான ஒரு தளம், அங்கே தான் சாப்பிட வந்திருக்கேன், அங்கே என்ன நீ சாப்பிட விடாமல் அனுப்பியிருக்கியேன்னு சொல்லி அந்த அக்காவே அவ்வளோ கேள்வி கேட்குறாங்க. ஒரு முற்போக்கான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அநீதிக்கு எதிரான என்னை ஒடுக்கும் போது நான் உன்னை எதிர்த்து கேள்வி கேட்குறேன் இல்லையா, அந்த கேள்வி எல்லாமே அந்த அக்கா கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா சாப்பிடாம கிளம்பி போயிருக்காங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க, நான் அவமானப்படுத்தப்பட்டுட்டேன், அந்த இடத்துல வந்துட்டு சாப்பிடாம போயிட்டேன், சண்டை போட்டிருக்க முடியும், நம்மளே வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அக்கா வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வலியை ஏற்றுக்கொண்டு ஒரு மாதிரியான மனக்குமுறலோட தான் அவங்க வந்துட்டு சொல்லிட்டு போகிறாங்க. மரியாதை இல்லை இடத்துல சாப்பிடக்கூடாது, சாதி சான்றிதழை கிழிச்சு போட்டுட்டா சாதி ஒளிஞ்சிரும் அப்படிங்கிறத சொல்கிறதா இருக்கட்டும். இன்னும் ஒடுக்குமுறை எங்கே நடக்குது அப்படிலாம் இல்லை, எல்லாருமே ஈவனாக தான் இருக்கும், எல்லாருமே ஈக்குவலாக தான் இருக்கும், அவங்களுக்கு தேவையான சலுகைகள் எல்லாமே கிடைக்குது, அவங்க வந்துட்டு அவங்களுக்கான வாழ்க்கையை வாழ்கிறாங்க, அதை யார் சார் தடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா. கேட்கக்கூடியவங்களுடைய கேள்விகள் எல்லாத்துக்குமே மொத்த பதில் அந்த அக்கா கொடுத்துருக்காங்க. ஏன் ஒடுக்குமுறையால் அவ்வளோ பாதிக்கப்பட்டு மனசில் அவ்வளோ வலி இருக்குது அவங்களுக்கு. வந்து பஸ் வருது, கவர்மெண்ட் பஸ்ஸு, அதான் லேடிஸுங்கன்னு ஃப்ரீன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இடத்துல கை காமிச்சு கூட அந்த ஆள் நிற்காம ஃபாஸ்ட்டாக போகிறாரு. கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெண்கள் இலவசமாக பயணிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சலுகை இருக்குது. ஸோ ஆனால் இந்த அக்கா பஸ்ஸுக்காக போயிருக்கும்போது கூட அந்த பஸ்ஸை நிப்பாட்டாமல் போயிருந்துருக்காங்க, அதுவும் வந்துட்டு பேசுகிறாங்க. ஸோ ஒடுக்குமுறை என்பது ஒரு இடத்துல நடந்தால் பரவாயில்ல, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ண முடியும் அவங்களால. ஸோ அவங்களுடைய மனக்குமுறல்கள் இன்னும் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இவங்க சொன்ன விஷயங்கள் கம்மி தான், இன்னும் எத்தனை இடங்கள்ல வந்துட்டு இவங்க ஒடுக்குமுறையை வந்துட்டு அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்னு தெரியலை. ஒரு 10 நிமிஷம் வீடியோவில் அந்த அக்கா அவ்வளோ அருமையாக பேசுகிறாங்கங்க. கேட்குற கேள்விகளும் சரி, கொடுக்குற பதிலும் சரி, அவ்வளோ தெளிவாக நிதானமாக பேசுகிறாங்க. அது என்ன சொல்கிறது, சின்ன குழப்பம் கூட கிடையாது, அவங்க வந்துட்டு தடுமாற கிடையாது. மற்றவங்களாம் வந்துட்டு சொல்லும்போது தடுமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏன்னா நம்மளுடைய கருத்தில் தவறு இருந்துச்சுன்னா தடுமாறிடுவோம். ஆனால் அவங்கள்ட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த தடுமாற்றமே கிடையாது, தெளிவாக சொல்கிறாங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேணாம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதனால் வந்துட்டு நிறையா பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு கிடையாதுங்க. இப்போ இந்த அக்கா வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்களே, இதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் தேவையா தேவை இல்லையா, ஏதோ ஒரு இடத்துல தானப்பா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்கள் இருக்காங்களே, அவங்க நிறைய இடங்களில் பாதிக்கப்படுறாங்க. ஏதோ 1-2 வந்துட்டு வீடியோக்களாக வெளியில் வரும்போது தான் அதற்கான ஆதாரங்கள் உங்களுக்கு கிடைக்குது. இன்னும் வெளியே வராத எத்தனையோ வீடியோக்கள் இருக்கலாம். ஏன் இந்த அக்கா மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்களா, இந்த அக்கா கூட சேர்ந்து அந்த சமூகத்தை சார்ந்த எத்தனை பேர் எத்தனை இடங்களில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இன்னும் வந்துட்டு இந்த ஒடுக்குமுறை நிகழ்ந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்புறம் எப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டம் வேணாம் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது சரியாக இருக்குமா, அதுக்கான பதிலை வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி அதிகாரம் கொடுக்குறாங்களே, இவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டம் வேணும், உங்களே மாற்றணும். அதுவும் இல்லாமல் இந்த அக்கா வந்துட்டு பள்ளி படிப்பை வந்துட்டு முழுசாக படிக்கலை. ஸோ படிக்காத ஒரு அக்கா வந்துட்டு எனக்கு இத்தனை லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லிட்டு அந்த பொருளோட பேர்லாம் சொல்லிட்டு விற்கிறதுக்கு சொல்லும்போது அதை கேட்கும்போது அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க அவங்க. ஸோ ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆர்வம் இருந்தால் போதும், நமக்கு எழுத படிக்க தெரியணும்,
நம்ம படிச்சிருந்தா தான் அந்த மொழியை கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இந்த அக்கா கிட்ட வந்துட்டு அந்த விஷயம் தோற்று போகுது. ஸோ மொழியை கற்றுக்கிறதுக்கு ஒரு மனுஷன்கிட்ட பேசுறதுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு தான். ஸோ என் தகவலை வந்துட்டு உனக்கு சொல்லணும், உன் தகவலை நீ எனக்கு சொல்கிற. ஸோ நம்ம விஷயங்களை பரிமாறிக்கிறோம், என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இதுக்காக தான் மொழி அப்படிங்கிறத இந்த அக்காவோட பேச்சிலே அழகாக நம்மளால் வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ வேற்று மொழிகளை உள்புகுத்தி எங்களை வந்துட்டு இந்த மொழியை கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துறது வந்துட்டு தேவையற்றது அப்படின்னு தான் நினைக்கிறேன். எங்களுக்கு ஆர்வம் இருந்தால், எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் கற்றுக்குவோம் அப்படிங்கிறத இந்த அக்காவுடைய இன்டர்வியூலேயே நம்மளால் வந்துட்டு எளிமையாக புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் எங்கள் பசங்களாம் வளரட்டும், அதுக்கு படிக்க வைக்கிறோம். இன்னும் என்ன காலம்ல நீங்கள் மாட்டை மேய்க்கிறேன்னு பார்க்கலாமே. இந்த அக்கா பேசிகிட்டு இருந்த அந்த இன்டர்வியூலே எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப காலமாக ஒடுக்கி வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ ஒடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கோம். எங்கள் பிள்ளைங்களையும் நாங்கள் படிக்க வைக்கிறோம், படிக்க வச்சு ஒரு அதிகாரி ஆக்குறோம். ஸோ அவங்க அந்த நம்பிக்கையாக பேசும்போது அந்த இடத்துல கண் கலங்காத நபர்கள் இருக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இன்டர்வியூ நீங்கள் வந்து பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஏன்னா அவங்க பேசின ஒவ்வொரு விஷயம் அவ்வளோ வலியில் பேசியிருக்காங்க. அந்த வலியை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உணரணும். இல்லைன்னா வந்துட்டு அந்த விஷயம் உங்களுக்கு புரியாது. என்னடா இவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக எளிமையாக கடந்து போயிடலாம். ஆனால் அவங்க வந்துட்டு அவங்க சைடில் இருந்துட்டு, பாதிக்கப்பட்டவங்க சைடில் இருந்துட்டு நீங்கள் நின்று அந்த விஷயத்தை கேட்கும்போது தான் வந்துட்டு உங்களுக்கு அதற்கான ஒரு வழி புரியும். தீண்டாமை என்பது இன்னும் எல்லா இடத்துலையும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்துட்டு சாதியில் இருக்கட்டும், மதத்தில் இருக்கட்டும், நிறத்தில் இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு தீண்டாமை ஒடுக்குமுறை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் கூட அவங்கள நிறைய இடங்கள்ல ஒடுக்கி வைக்கிறது, அவங்கள வந்து தள்ளி வைக்கிறது, இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இல்லைன்னு சொல்லவே முடியாது யாராலையும். அது மட்டும் இல்லை, திருநங்கைகள், திருநம்பிகள், இந்த விஷயத்தில் மூன்றாம் பாலினம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒடுக்குமுறைகள் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நடக்கலை அப்படின்னு யாராலையும் சொல்லவும் முடியாது. இது வந்துட்டு முற்றிலும் அகலுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. எப்போ அகலும், எப்போ வந்துட்டு இந்த ஒடுக்குமுறை, தீண்டாமை இதெல்லாம் ஒழியும் அப்படிங்கிறது வந்துட்டு மிகுந்த கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது வந்துட்டு யாரும் மாற்ற முடியாது, நம்ம தான் மாற்றிக்கணும். நம்மளை பார்வையை மாற்றிக்கிட்டோம்னா தான் வந்துட்டு ஒடுக்குமுறையை வந்துட்டு முற்றிலுமாக அழிக்க முடியும். ஒரு மிகப்பெரிய வலியோடையும் ஒரு சின்ன சந்தோஷம் என்னன்னா, எங்கள் பிள்ளைகளையும் நான் அவங்க வந்துட்டு படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன அந்த அக்காவுடைய ஒரு ஒற்றை நம்பிக்கை வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தையுடைய சந்தோஷத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் அந்த அக்கா பேசின இன்டர்வியூ வீடியோ கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். வேறு ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.